நாள்பட்ட நெஞ்சு சளி இருமல் ஆஸ்துமா குணமாகணுமா? குறிப்பு: இப்போ சொல்கிற அளவு 2 பேர் தான் குடிக்கலாம். தேவையான பொருட்கள்: கற்பூரவள்ளி இலை 10 இலை, ஆடாத்தோட இலை 2, காம்பை நீக்கிடணும். முருங்கை இலை உள்ளங்கை அளவு, தூதுவளை உள்ளங்கை அளவு, மிளகுத்தூள் 2 ஸ்பூனு, சீரகம் 2 ஸ்பூனு, கல் உப்பு ஒரு 10 கல் உப்பு இருந்தாலே போதும். தண்ணி அளவு மூலிகைக்கு மேல் மட்டம் வர ஊற்றினா போதும். மூலிகை முழுகினா போதும். 4ல் 1 பங்கு கஷாயம் வரும் வர சுண்டை காய்ச்சி காலை வெறும் வயிற்றுலையும் இரவு தூங்கும் போவதற்கு முன்னாடியும் தொடர்ந்து 10 நாட்கள் குடித்தா போதும். நாள்பட்ட நெஞ்சு சளி, சைனஸ், இருமல், ஆஸ்துமா எல்லாமே குணமாகும். இது பாரம்பரிய வைத்தியம். பயன்படுத்தி கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி.